எப்படியும் இந்த தடவை உங்கள் அப்பா திருவிழா கூப்பிட்டு போக மாட்டார். ஏன்டா உங்கள் அப்பா மட்டும் எப்படி இருக்காரு? டே, எங்கள் அப்பா எவ்வளோ நல்லவர் தெரியுமா? இந்த உலகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் தான். பா, என்னையோ திருவிழா கூட்டிகிட்டு போப்பா. பா, என்னையோ திருவிழா கூட்டிகிட்டு போப்பா. மா, நாளைக்கு தான் பள்ளிக்கூடம் லீவில், திருவிழா கூட்டிட்டு போக சொல்லுமா அப்பாவை. அவனுக்கு தான் பள்ளிக்கூடம் லீவு தானே, கூட்டிட்டு போயிட்டு வர வேண்டியதானே. சரி, கூட்டிட்டு போறேன். ஆனா அங்க வந்து எங்கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டு தொந்தரவு பண்ணக்கூடாது, சரியா? எங்கிட்ட வாங்கி கொடுக்கறதுக்கு கையில காசு இல்லை. சரி, நீ போய் கிளம்பிடா. நாளைக்கு வட்டிக்கு வாங்கின காசை திருப்பி கொடுக்கணும். அந்த மூட்டைக்குள்ள இருக்கும் பாருடா. போலாமாப்பா? ஆ, போலாம். பின்னாடி வீட்டில் காத்து நிற்க மாட்டேங்குது, முன்னாடி உட்காடுறேன். ஏட்டி, போயிட்டு வரேன். மா, போயிட்டு வரேம்மா. வீட்டுல இருந்து திருவிழாவுக்கு நடந்தே போயிருவேன்டா. நடந்தே வா. ஆமாண்டா, தூரமா. நடந்தே போயிட்டு திருவிழா முடிஞ்சு நடு ஜாமத்துல ஒரு மணி ரெண்டு மணிக்கு நிலா வெளிச்சத்துல அங்கிருந்து நடந்தே வீட்டுக்கு வந்துருவேன்டா. இன்னும் எவ்வளவு தூரம்ப்பா போகணும்? இன்னும் 8 மைல் போகணும்டா. அட, வக்கால் வழியில ரோடும் போட மாட்டானுங்க, கரண்ட்டும் போட்டு தர மாட்டானுங்க. சே, அண்ணா எலெக்ஷன் வந்தால் மட்டும் எனக்கு ஓட்ட போடு எனக்கு ஓட்ட போடுன்னு பல்லடிச்சுட்டு வந்துடுவானுங்க. என்னடா இது? ஆ, ஜெயிக்கிற வரைக்கும் தாண்டா இல்ல, அதுக்கப்புறம் எவனையும் கண்டுக்க மாட்டானுங்கடா. அவளை திங்கறதாண்டா இல்ல, மனுஷனுக்கு மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டானுங்கடா. அவன் 100 தலைமுறைக்கு சொத்து சேர்த்துறதுதாண்டா அரசியலுக்கே வரானுங்க. அவன் அவனுங்களுக்கு அவன் புள்ள குட்டி தாண்டா பெருசு. மக்களை பற்றி எவனா நினைக்கிறான்? சே, ஓட்டப்பார். டீ குடிச்சிட்டு போயிடலாம்டா. இறங்க. நட. வடை எவ்வளோப்பா? 3 ரூபாங்கண்ணா. ரெண்டு டீ மட்டும் போ.
வடையை நான் சொல்லும் போது சாப்பிடு. பட்டி உள்ளவை எங்க அப்பா எவ்வளோ நல்லவர் தெரியுமா? இந்த உலகத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் தான். என்னடா அமைதியாகவே வர்றேன், எனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேங்க. தூக்கு இங்கே வருதாடா. கால் ஓய்யுதுரா, கொஞ்ச நேரம் உட்காந்து போல. என்ன இப்படித்தான் அந்த வடையை சாப்பிட்றா? பா, இனிமே நான் திருவிழாக்கே வரலப்பா.